ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் எங்கள் நேட்டிவ் சேலம் போயிருந்தோம். அங்கேருந்து ஒரு ஒன் டே ட்ரிப்பாக நாங்கள் சேலத்துலேருந்து கொல்லிமலை போயிருந்தோம். அங்கே ஒரு 3 to 4 ஃபால்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அந்த ஃபால்ஸை தான் சூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்காக தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு ஃபாரஸ்ட்லேருந்து ஒரு 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிட்ட பிறகு ஒரு 70 ஏர்பின் பெண்டு இருக்குங்க. அதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணிட்டா நம்ம கொல்லிமலையை ரீச் ஆகிடுவோம். இதே நீங்கள் பஸ்ஸில் வரா மாதிரி இருந்தால் சேலத்தில் இருந்தும் நாமக்கல்லில் இருந்தும் டைரெக்டாக 2 hours ஒன்ஸ் பஸ் இருக்குது. ஒரு வழியாக நம்ம லொக்கேஷனுக்கு வந்துவிட்டோம். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே போகணும்னு நினைக்கிறவங்க போயிட்டு வரலாம். இங்கே என்ட்ரன்ஸில் வந்து உங்களுக்கு 30 ருபீஸ் அடல்ட்டுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. சின்ன பசங்களுக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே ஸ்டெப்ஸ் வந்து 1196 படிக்கட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட 1200 படிக்கட்டு இருக்குது. நீங்கள் போகும்போது அவ்வளோ என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம். அதோட மலையோட வியூ பாயிண்ட்டையும் வந்து நீங்கள் சூப்பராக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. ஆப்போசிட்டில் வரவங்களோட ஃபேஸை பார்த்தா தெரியும் அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஏற்றாங்கன்னு. ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோங்க. நம்ம அந்த ஃபால்ஸை பார்த்த உடனே ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நானே ஓட ஆரம்பிச்சிட்டேங்க. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு இறங்கி வந்தாலும் அதுக்கான பலன் வந்து இங்கே இருக்குங்க. இதுதாங்க ஆகாய கங்கை ஃபால்ஸ். இங்கே பாறையெல்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்தே நடந்து போங்க. வாட்டர் ஃப்ளோ அதிகமாக இருக்க டைமில் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் போன டைமில் கரெக்டாக இருந்ததால் நாங்கள் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணோங்க. இங்கே லேடிஸ்க்குன்னு தனியாக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குன்னு ப்ளேஸ் இருக்குங்க. ஃபால்ஸ் கிட்ட போகிறதுக்கு சேஃப்டிக்கு ரோப் கட்டியிருக்காங்க. இங்கே ஆல்ரெடி நீங்கள் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. போகாதீங்க யாருனா இருந்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.